Hello friends, welcome back to our channel, Simply Aari. In this video, we will see how bridal sleeve designing is done. Work is very simple, but in the sleeve design is grand. Silk material, la, elbow length sleeve kaana measurement mark, pannita, 18 inch round frame, nalla tight fix. That's why center level in the motif design draw. In the motif, la na, center level there are flowers irukum, and side la, chinna leaves connect agi varamadriyana, oru simple motif design. And keela, sleeve oda borderline la, 2.5 inches height eduthu, center level mark. Pannita. And the center point la the rendu side layum arch vandu indha maadhiri pora maadhiri design pannirukom. So first vandu nama sleeve oda border highlight panna porom. The arch potrunda and the line mele vandu na antique color sari thread use panni double line chain stitch koduthirken, and sleeve oda border layum double line chain stitch antique sari vechi dhaan koduthirken. Ipo indha arch line pakkathile nama vandu bead work panna porom. Adukaga 4 mm dull gold half bead eduthirken. Sleeve oda center la irundhu nama indha bead line stitch pandradhukku start pannalam. So in the sharp corner pakkathil irundhu thread eduthukuren, normal machine thread. So idhula vandhu first oru bead load pannittu stitch pandren. Correct ah bead endha edathila mudiyudho adhu pakkathil stitch pannittu adutha loop eduthinga bead oda continuation correct ah varum. Nadula vandhu gap theriyadhu, plus andha beads um ungalku vandhu romba turn aagama irukum. Na half bead nu varumbodhu ungalku adikadi adhu vandhu turn aayite irukum. So adha konjam avoid pandrathukku nama vandhu bead correct ah endha edathila mudiyudho adhu pakkathil neenga punch pannittu adutha loop eduthinga neenga konjam avoid pannikalam. So edhanaal center la irundhu start pandrom appadina neenga side la irundhu beads onna onna stitch panni kondu varumbodhu maybe sila neram center la correct ah nammala oru bead vandu fit panna mudiyadhu. So andha edathila oru sharp ana point varala appadina look vandu paakkathukku nalla irukadhu. So nama center la irundhu start pannumbodhu oru sharp finish kadaikum, nama andha arch vandu sharp ah potrukom. So andha edathila oru sharpness irundhuchina dhaan nama pandra work e paakkathukku nalla irukum. So center la irundhu start pannittu nama stitch pannumbodhu perfect ana finish nammala kudukka mudiyum. First vandu right side full ah complete pannunga, adukapra left side idhe maadhiri beads vechi stitch pannittu paakalam. Ipo inda arch line pakkathula full ah half bead vechi stitch pannitom. Adutathu idhukku keela vandu oru chinna hanging look kudukka porom. Adukaga same 4 mm half bead eduthirken, plus idhu kuda antique color sugar beads um eduthirken. So இதுவும் நம்ம வந்து center bead ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த பீடுக்கு நேரா கீழ இருந்து thread எடுத்துக்கலாம், normal machine thread. So இந்த லூப்ல வந்து first 2 sugar beads load பண்ணிக்கிறேன். Stitch பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 mm dull gold half bead வச்சு stitch பண்ணிட்டு ஒரு சின்ன லாக் ஸ்டிட்ச் போட்டுக்கலாம். அதுல இருந்து thread எடுத்து அப்படியே இந்த சைடுல கொண்டு போயிட்டு லாங் ஸ்டிட்ச் போட்டு பக்கத்துல ஒரு சின்ன லாக் போட்டுக்கலாம். இப்போ இந்த லூப்ல வந்து again 2 sugar bead load பண்ணிக்கலாம். இந்த லூப்லயும் sugar beads and அதுக்கப்புறம் half bead. இதே ஆர்டர்ல தான் நம்ம இந்த பீட்ஸ்க்கு கீழே ஃபுல்லா வச்சு ஸ்டிட்ச் பண்ண போறோம். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது ஒரு ஹேங்கிங் லுக்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ரைட் சைடு கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடுலயும் இதே மாதிரி ஸ்டிட்ச் பண்ணி முடிச்சுட்டு பார்க்கலாம். இந்த ஹேங்கிங் ஸ்டிட்ச் வந்து நம்ம ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்தது இந்த ஏரியால நான் வந்து சரி வச்சு செயின் ஸ்டிச்சும் செயின் வித் பீட் ஸ்டிச்சும் கொடுக்க போறேன். ஃபர்ஸ்ட் இதில் வந்து நம்ம ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ணிக்கலாம். ஸ்லீவ் ஓட border line ல சென்டர் மார்க் பண்ணியிருப்போம். அந்த பாயிண்ட்டும் இந்த ஆர்ச்சில் இருக்கிற அந்த ஷார்ப் பாயிண்ட்டும் மீட் ஆகிற மாதிரி ஸ்கேல் வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம். ஆன்டிக் கலர் சரி த்ரெட் யூஸ் பண்ணி இப்போ நம்ம ட்ரா பண்ண லைனில் செயின் ஸ்டிச் போட்டுக்கிறேன். செயின் ஸ்டிச் போடும்போது பொறுமையாக எல்லா செயினும் ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி போடணும். சின்ன சின்ன செயினாக போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த செயின் ஸ்டிச்சை வந்து நம்ம இதில் நாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ இதிலேருந்து ஒரு செயின் அளவுக்கு டிஸ்டன்ஸ் விட்டு அகெயின் நான் வந்து சரி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 நார்மல் செயின் ஸ்டிச் போட்டுக்கலாம். இப்போ நம்ம போட போகிற இந்த லைனில் கொஞ்சம் பீட்ஸ் ஆட் பண்ண போகிறோம். ஆன்டிக் கலர் சுகர் பீட், நம்ம மேலே அந்த ஹேங்கிங் ஒர்க்குக்கு யூஸ் பண்ணியிருந்த அதே ஆன்டிக் சுகர் பீட், ஒரு 2 நார்மல் செயின், ஒரு சுகர் பீட். இந்த ஆர்டரில் நம்ம அடுத்த லைன் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ இந்த பார்டர் ஏரியாக்குள்ளே ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான், ஒரு லைன் சரி அண்ட் அடுத்த லைன் வந்து பீட் வித் சரி அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ சேம் ஆர்டரில் பார்டர் லைன் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நம்ம பார்ப்போம். லைன் ஒர்க் பண்ணி இந்த பார்டர் டிசைனை நம்ம வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அடுத்தது நம்ம ட்ரா பண்ணியிருந்த இந்த மோட்டிஃபில் வர அந்த கொடி லைன்ஸ்க்கெல்லாம் நான் வந்து ஆன்டி கலர் சுகர் பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி முடிச்சிருக்கேன். 2 சுகர் பீடாக வச்சு நார்மல் மிஷின் த்ரெட் போட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அடுத்தது இதில் வர அந்த ஃப்ளவர் டிசைன்ஸ்க்கெல்லாம் நம்ம லாங் ஃப்ரெஞ்ச் நாட்ஸ் போட போகிறோம். ஸோ லாங் ஃப்ரெஞ்ச் நாட்க்கு வந்து பெல் ப்ராண்டில் நம்ம 5 நீடில் எடுத்திருக்கேன். த்ரெட் வந்து 5x5 10 ஸ்ட்ராண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டோட எண்டில் வந்து நம்ம சீக்வன்ஸ் ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஃப்ளவர்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். த்ரெட் எடுத்துகிட்டு
ஒரு சீக்வன்ஸ் எடுத்து நம்ம பக்கத்தில் வச்சுக்கலாம். நீடலில் த்ரெட் ஒரு தடவை ரொட்டேட் பண்ணிவிட்டு அந்த சீக்வன்ஸை கரெக்டாக அந்த பெட்டல் ஏரியாக்குள்ளே கொண்டு வந்து அதுக்குள்ளே நீடல் கொடுத்து நம்ம பஞ்ச் பண்ணி பொறுமையாக ஃபுல் த்ரெட்டும் வெளியில் எடுக்கணும். இப்படி எடுக்கும்போது லெஃப்ட் ஹேண்டில் ரிமைனிங் இருக்கிற த்ரெட்டை ஹோல்ட் பண்ணிக்கோங்க. அப்போது உங்களுக்கு சிக்காகாமல் லாங் ஃப்ரெஞ்ச் நாட் வந்து நீட்டாக கிடைக்கும். ஸோ இதே மாதிரி நம்ம ட்ரா பண்ணியிருக்கிற மற்ற பெட்டல்ஸுக்கும் ஃபுல்லாக லாங் ஃப்ரெஞ்ச் நாட் சீக்வன்ஸ் வந்து எண்டில் அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நம்ம போடுற இந்த ஃப்ளவர் டிசைன் ப்ளஸ் இதுக்கு மேலே இருக்கிற அந்த ரெண்டு ஃப்ளவர் அதுக்கு மட்டும்தான் எண்டில் வந்து சீக்வன்ஸ் அட்டாச் பண்ண போகிறேன். சைடில் இருக்கிற லீஃப் டிசைனுக்கும் கீழே இருக்கிற அந்த ரெண்டு ஃப்ளவர் டிசைனுக்கும் நார்மல் லாங் ஃப்ரெஞ்ச் நாட்ஸ் மட்டும்தான் கொடுக்க போகிறேன். ஸோ ஃபுல்லாக இந்த நாட் ஒர்க் முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போது இதில் வந்து லாங் ஃப்ரெஞ்ச் நாட் ஒர்க் நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்தது ஜரி வச்சு இந்த ஃப்ளவருக்கெலாம் அவுட்லைன் கொடுத்து இதை வந்து நம்ம ஹைலைட் பண்ண போகிறோம். ஸோ இதுவுமே வந்து நம்ம சென்டர் ஃப்ளவர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த சென்டரில் இருக்கிற ஃப்ளவரில் வந்து நடுவில் ஒரு பீட்ஸ் வச்சுருக்கேன், அதை சுற்றி ஃபஸ்ட்டு ஒரு ஜரி அவுட்லைன் போட்டுக்கலாம். ஸோ இந்த அவுட்லைன் போட்டுட்டு அதுலேருந்து த்ரெட்டை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணி நம்ம சைடில் போட்டிருந்த ஒவ்வொரு லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டையும் சுற்றி அந்த ஃப்ளவரோட பெட்டல் ஷேப்புக்காக நம்ம வந்து அவுட்லைன் கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு பெட்டலுக்கும் நம்ம தனித்தனியாக நாட் போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு இல்லை, நம்ம வந்து ஸ்டோனை சுற்றி ஜர்தோஸ் எப்படி கண்டினியூஸாக வச்சு ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மாதிரி இந்த லாங் ஃப்ரெஞ்ச் நாட்ஸை சுற்றி நம்ம வந்து ஜரி வச்சு கண்டினியூஸாகவே ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி தான் மற்ற எல்லா ஃப்ளவருக்கும் ஜரி வச்சு அவுட்லைன் கொடுக்க போகிறேன். ஸோ ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பார்ப்போம். ஸோ அவுட்லைன் ஒர்க் வந்து நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்தது இந்த ஃப்ளவரோட சென்டர்லெல்லாம் நம்ம வந்து ஜர்தோசி வச்சு ஒரு சின்ன ஹைலைட் ஒர்க் பண்ண போகிறோம். அதுக்கு ஜர்தோசி வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சைஸஸில் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஹாஃப் இன்ச்லேருந்து ஒன் இன்ச் லென்த் வரைக்கும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம நார்மல் நீடலில் தான் ஸ்டிச் பண்ண போகிறோம் இந்த ஜர்தோசியை. ஸோ நீடல் நம்பர் 10 எடுத்திருக்கேன், அதில் நார்மல் மிஷின் த்ரெட் வந்து கோர்த்துட்டு அதோட ரெண்டு எண்டையும் சேர்த்து நாட் போட்டு வச்சுருக்கேன். இந்த ஃப்ளவருக்கு நடுவில் இருக்கிற கேப்பில் வந்து நம்ம ஜர்தோசி யூஸ் பண்ணி லாங் ஃப்ரெஞ்ச் நாட் போட போகிறோம். ஸோ ஃபஸ்ட் வந்து த்ரெட் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் 3/4 இன்ச் லென்த் இருக்கிற ஜர்தோசி யூஸ் பண்ணுறேன். இந்த நீடலில் ஒரு ஜர்தோசி நம்ம லோட் பண்ணிவிட்டு டேமேஜ் ஆகாத மாதிரி பொறுமையாக இந்த த்ரெட்டோட எண்டு வரைக்கும் நம்ம இப்படி கொண்டு வந்துடலாம். இப்போ இந்த த்ரெட்டை வந்து அப்படியே லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சிக்கலாம். நீடலில் த்ரெட்டில் ஒரு தடவை ரொட்டேட் பண்ணிவிட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு பஞ்ச் பண்ணிக்கலாம். பஞ்ச் பண்ணும்போதே லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிற த்ரெட்டை வந்து கொஞ்சம் நீங்கள் இப்படி இழுத்தீங்கன்னா ஜர்தோசி வந்து அப்படியே ரோல் ஆகிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் ஃபிங்கர் வச்சு ப்ரெஷர் கொடுத்துட்டு ரிமைனிங் இருக்கிற த்ரெட்டை வந்து ஃப்ரேமுக்கு கீழே எடுக்கணும். கேமராவில் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் அந்த இடத்துல ஃபிங்கர் வச்சு ப்ரெஷர் கொடுக்கல, சும்மா அப்படி நார்மலாக லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டுக்கு எடுக்கிற மாதிரி எடுத்துட்டேன். பட் நீங்கள் அந்த ஜர்தோசி பக்கத்தில் ஃபிங்கர் வச்சு ஒரு சின்ன ப்ரெஷர் கொடுத்துட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்காகாது, நீட்டாகவும் அந்த லாங் ஃப்ரெஞ்ச் நாட் இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம ஜர்தோசி வச்சு போடுற லாங் ஃப்ரெஞ்ச் நாட் வந்து கொஞ்சம் ஷேக் ஆகிட்டே இருக்கும். ஸோ அது மூவ் ஆகாமல் செக்யூர் பண்ணுறதுக்காக ஜஸ்ட் 2-3 தடவை இந்த மாதிரி நீடல் எடுத்து அந்த ஜர்தோசிக்குள்ளேயே பஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துடலாம். அப்போது நல்ல ஸ்டிஃபாக இருக்கும், ஜர்தோசி வந்து ஷேக் ஆகாது. இந்த ஃப்ளவருக்கு நடுவில் வந்து நான் 3 ஜர்தோசி லாங் ஃப்ரெஞ்ச் நாட் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி தான் ஆப்போசிட்டில் இருக்கிற ஃப்ளவருக்கும் ஜர்தோசி லாங் ஃப்ரெஞ்ச் நாட் கொடுக்க போகிறேன். ஸோ முடிச்சுட்டு பார்க்கலாம். ஸோ இந்த ரெண்டு ஃப்ளவருக்கும் நம்ம ஜர்தோசி வச்சு ஹைலைட் பண்ணிட்டோம். அடுத்தது சைடில் இருக்கிற இந்த லீஃப் டிசைனுக்கு நடுவில் ஜர்தோசி வச்சு நம்ம ஹைலைட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த சைடு இருக்கிற லீஃபில் பார்த்தீங்கன்னா சென்டர்லேருந்து நம்ம த்ரெட் எடுத்துக்கலாம். இப்போ இந்த லூப்பில் வந்து ஃபஸ்ட்டு சீக்வன்ஸ், அதுக்கப்புறம் ஜர்தோசி இந்த ஆர்டரில் லோட் பண்ண போகிறேன். ஸோ இதுக்கு வந்து நடுவில் எந்த அளவுக்கு கேப் இருக்கோ அந்த சைஸில் நம்ம ஜர்தோசி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 இன்ச் அளவு எடுத்திருக்கேன். ஸோ அந்த லூப்பில் வந்து ஜர்தோசியும் சீக்வன்ஸும் ஒன்றா அந்த மாதிரி கொடுத்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு நாட் போட்டுக்கலாம். ஸோ அடுத்தது வந்து இந்த சைட்லேருந்து த்ரெட் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம பேஸில் ஸ்டிச் பண்ண ஜர்தோசிக்கு மேலே ஓவர்லேப் ஆகி வர மாதிரி நம்ம ஒரு 2 ஜர்தோசி வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட் வந்து இந்த லூப்புக்குள்ளே ஒரு ஜர்தோசி லோட் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் க்ராஸாக கொண்டு வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரு சின்ன லாக் ஸ்டிச் போட்டுக்கலாம். அதுலேருந்து எடுக்கிற லூப்பை அகெயின் ஆப்போசிட் சைட் கொண்டு வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரு சின்ன லாக் ஸ்டிச் போட்டு அதில் வந்து அடுத்த பீஸ் ஜர்தோசி லோட் பண்ணிவிட்டு அகெயின் க்ராஸாக கொண்டு போகிறோம். ஸ்டிச் பண்ணிவிட்டு நாட் போட்டுக்கலாம். ரொம்ப நம்ம நெருக்கமாக பேஸில் இருக்கிற ஜர்தோசி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணணும்னு இல்லை, ஜஸ்ட் ஒரு 2 ஜர்தோசி மட்டும் இப்படி வச்சிங்கனாலே போதும், நல்லாயிருக்கும். இதே மாதிரி மற்ற லீவ்ஸும் நம்ம நடுவில் ஃபில் பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
சர்தோசி ஹைலைட் ஒர்க் இப்போ நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதில் இந்த ஃப்ளவரோட சென்டரில் மட்டும் நான் சர்தோசி யூஸ் பண்ணி ஃபிஷ்போன் மெத்தடில் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அண்ட் சைடில் ட்ரா பண்ணியிருந்த அந்த லீஃப் பேட்டர்னுக்கு வந்து ஜஸ்ட் நார்மலாக சர்தோசி ஃப்ளாட் லோட் மெத்தடில் ஸ்டிச் பண்ணிவிட்டு சரி த்ரெட் யூஸ் பண்ணி ஒரு அவுட்லைன் மட்டும் கொடுத்துருக்கேன். இப்போ அடுத்தது வந்து இந்த ஏரியாவில் நம்ம வந்து டேப்லெட் பீட் யூஸ் பண்ணி சின்னதாக ஒரு புட்டாஸ் மாதிரி ஸ்டிச் பண்ண போகிறோம். நம்ம யூஸ் பண்ணுற இந்த சில்க் த்ரெட் ஷேடை விட கொஞ்சம் டார்க்காக இருக்கிற டேப்லெட் பீட் எடுத்திருக்கேன். அப்போ நம்ம ஒர்க் வந்து இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக தெரியும் அதுக்காக. ஸோ ஃபஸ்ட் வந்து நம்ம த்ரெட் எடுத்துக்கலாம். நார்மல் மிஷின் த்ரெட் சிங்கிள் ஸ்டாண்ட் போதும். ஸோ இந்த லூப்பில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு டேப்லெட் பீட் லோட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த பீட் வந்து மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்காக சைடில் வந்து சின்னதாக லாக் ஸ்டிச் போட்டுக்கலாம். இப்போ இதை சுற்றி நான் வந்து ஆன்டிக் கலர் சுகர் பீட்ஸ் யூஸ் பண்ணி ஒரு அவுட்லைன் கொடுக்க போகிறேன். எப்போவுமே இந்த மாதிரி டேப்லெட் பீட் சுற்றி நீங்கள் பீட் அவுட்லைன் கொடுக்கும் போது ரொம்ப நெருக்கமாக கொடுக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் ஃப்ரேமில் இருந்து கிளாத் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் அந்த டேப்லெட் பீட்ஸ்க்கு அடியில் போயிடும் நம்ம கொடுக்குற அந்த சுகர் பீட் அவுட்லைன். அதுக்குன்னு நீங்கள் ரொம்ப டிஸ்டன்ஸும் விடக்கூடாது. கரெக்டாக அந்த பீடு வந்து எந்த இடத்துல முடியுதோ அதுக்கு ஒட்டியே நீங்கள் சுகர் பீட் வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா தான் நம்ம ஃப்ரேம்லேருந்து கிளாத் ரிமூவ் பண்ணதுக்கப்புறமும் அதை பார்க்குறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ ஃபுல் ரவுண்டுக்கும் ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நாட் போட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இப்போ இதே மாதிரி தான் இந்த மோட்டிஃப்க்கு மேலேயும் நான் வந்து ஒரு மூணு டேப்லெட் பீட் வந்து அரேஞ்ச் பண்ண போகிறேன். ஸோ இந்த மோட்டிஃபை வந்து இன்னும் கொஞ்சம் ஹைலைட் பண்ணுறதுக்காக 4 mm வீட் பீட் எடுத்திருக்கேன். இந்த வீட் பீடை இந்த ஏரியாவுக்குள்ளே நான் ரேண்டமாக வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ வீட் பீட் அண்ட் சுகர் பீட் இது ரெண்டும் நம்ம வந்து கம்பைன் பண்ணி நீடில் எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த டேப்லெட் பீட் பக்கத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். த்ரெட் எடுத்துகிட்டு இந்த லூப்பில் வந்து ஒரு வீட் பீடும் ஒரு சுகர் பீடும் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு நாட் போட்டுக்கிறேன். சிங்கிள் பீட் மெத்தடில் நாட் போட்டுக்கிறேன். நார்மல் என் நாட் மெத்தட்லேயும் போட்டுக்கலாம். ஸோ இதே மாதிரி தான் அந்த கொடியில் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு விட்டு ஒரு வீட் பீடும் ஒரு சுகர் பீடும். இந்த ஆர்டரில் உங்களுக்கு எங்கெல்லாம் கேப் ஜாஸ்தி தெரிகிற மாதிரி இருக்கோ அந்த இடத்துலலாம் நம்ம வச்சு ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஃபில்லிங் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஃபைனலாக இந்த ப்ளவுஸ் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இந்த மோட்டிஃப்க்கு மேலே நான் வந்து ஒரு சுகர் பீட் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு வீட் பீட் ஒரே லைனில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் டேப்லெட் பீட் அதை சுற்றி சுகர் பீட் அவுட்லைன். இதே ஆர்டரில் நான் வந்து ஸ்லீவோட ஸ்டார்டிங் வரைக்கும் கொண்டு வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நீங்கள் பேக் நெக் டிசைன் பண்ணும்போது இப்போ நம்ம வச்சுருக்கிற அந்த டேப்லெட் பீட் அண்ட் வீட் பீட் காம்பினேஷனில் மட்டும் பேக் நெக் வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இல்லை நீங்கள் கொஞ்சம் கிராண்டாக காமிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ஸ்லீவோட பார்டரில் பண்ணியிருக்கிற இந்த ஹேங்கிங் ஒர்க் ப்ளஸ் ஜரி அண்ட் பீட் ஒர்க் இதை வந்து நீங்கள் ஒரு 1 to 1.5 inch போட்டுட்டு அதுக்கு பக்கத்துலேயும் இந்த டேப்லெட் பீட் ஒர்க் வந்து பண்ணலாம். அண்ட் பாடியிலையும் ஆல் ஓவர் இந்த டேப்லெட் பீட் போட்டால் கொடுத்தீங்கன்னா சூப்பர் செம்ம கிராண்ட் ப்ளவுஸாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்த்த இந்த ஸ்லீவ் டிசைன் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பற்றின ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.